பண்ணிட்டோம். உள்ள என்னென்ன பேர்ட்ஸ் இருக்குன்னு வாங்க போய் சுற்றி பார்க்கலாம். நீ நடந்தால் நடையழகு. ஸ்நாக்ஸ் சாப்பிட ஏதாச்சும் நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட வந்து நம்ம கேண்டீன் கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்கிறதுக்கு நிறைய பிளான்ஸ் எல்லாம் இருக்கும். சரி வாங்க இப்போ நம்ம எல்லா பேர்ட்ஸையும் பார்க்கலாம். நீங்களாம் பொமேரியன் டாக் தானே பார்த்துருக்கீங்க, ஆனால் இங்கே பாருங்க பொமேரியன் சிக்கன். எது திரும்ப எனக்கு பெஸ்ட் கோழி பிடிச்சது, அதுவும் அங்கே பாருங்க ப்ரௌன் கலர்ல நீரோட பாருங்க. அப்புறம் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்க ஐஸ், இங்கே வாங்கல இந்த இடத்துல பாருங்க. அந்த இடத்துல குச்சியா கருப்பு கலர்ல புளி புளியா இருக்குல்ல, அந்த பேர்டு இப்படி குத்தி குத்தி போடுவதுல அது வந்து எங்க ஸ்கூல்ல உண்மையா இருக்கும் கைஸ். ரெண்டு உண்மையா இருக்கும் பாப்பா எங்க ஸ்கூல்ல. இந்த கோழி பாருங்க கைஸ், ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டுச்சிருக்குது பாருங்க கைஸ். அது பார்க்கிறதுக்கு கவுபாய் மாதிரியே இருக்கு, ஆனா இது பேர் வந்து பிரம்மா சிக்கன். என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. இந்த சைடு வந்து பேர்ட்ஸ் கேஜ் இருக்கு, இந்த சைடு வந்து ஆஸ்ட்ரிச் கேஜ் இருக்கு. வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம பேர்ட்ஸ் பார்க்கலாம். பட் गाइस பேர்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம கையில ஏறும். அந்த பேர்டை பாருங்க காய்ஸ், உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குல்ல, அதோட கணத்துல பாருங்க அப்படியே மேக்கப் போட்ட மாதிரியே இல்லை. போகும்போது சானிடைசர் மாதிரி இருக்கும், அங்க போகும்போது நம்ம ஷூஸ் க்ளீன் பண்ணி தான் போகணும். गाइस அங்க பாருங்க Cámara. போயிடுச்சு. திரும்ப இங்க பாரு. காலையில என்ன விளாக்கி காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
பாண்டின்னு ஒருத்தர் வர்றான்ல, அது என்ன குறுக்க நிக்கிற? வரட்டா